அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஹெர்பல் கேர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சளி இருமல் பிரச்சனைகளுக்கான மிக எளிமையான வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த குளிர்காலத்தில் பெரியவங்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் அதிக அளவில் பாதிக்கப்படுறது இந்த சளி இருமல் பிரச்சனையில் தான். ஸோ இப்போ நம்ம வெளியில் போகிறோம், இல்லை அவசரமாக வெளியில் கிளம்புறோம், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா இந்த கஷாயம்லாம் வச்சு குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியமாக இருக்குது இல்லையா? ஸோ அந்த சமயங்கள்லாம் நாம் அதை விட ஒரு சிறந்த இந்த வழிமுறையை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு குணமும் கிடைக்கும். ஸோ நாட்டு மருந்து கடைகளில் இந்த பொடிகள்லாம் கிடைக்கும். சளி இருமல் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த பொடிகளில் நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் ஒரு ஸ்பூன் பொடிக்கு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணீரில் வெதுவெதுப்பான நீரில் இந்த பொடிகள்லேருந்து ஒரு ஸ்பூன் கலந்து கூட குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சளி இருமல் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கிற பொடி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி பொடி. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், சளி இருமலுக்கு மிக சிறந்த ஒரு நிவாரணம் இந்த துளசி. அதே மாதிரி அதிகமான அளவில் இலைப்பு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கூட நம்ம தாராளமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. ஸோ தூதுவளை பொடி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது கிராமப்புறங்களில் ஆடாதுடை ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இல்லை வெளியில் அவசரமாக போகிற வேலைலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆடாதுடை பொடி கூட வாங்கி வச்சுக்கலாம். சிறு குழந்தைகளுக்கு, அதாவது 2 வயது உள்ள குழந்தைகளுக்கு கூட நம்ம தாராளமாக தேன் கலந்து கொடுக்கலாம். அப்படின்னா இந்த அதிமதுர பொடி, இதை நீங்கள் தேனில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி சித்தர்த்தை பொடி, இதுவும் வறட்டு இருமல் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா இந்த சித்தர்த்தை பொடியை கொடுக்கலாம். இல்லை என்னால் இந்த பொடியையும் கொடுக்க முடியல, அதெல்லாம் கலக்கிட்டு இருக்க நேரம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறவங்க இந்த மாதிரி சிரப் நம்மளுக்கு விற்குது. அதுவும் நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னது துளசி சிரப், தூதுவளை சிரப், இதெல்லாம் தனித்தனியாகவும் கிடைக்கும். தனித்தனியாக துளசி சிரப் தனியாக கிடைக்கும், தூதுவளை சிரப் தனியாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா தூதுவளை துளசி சாறு, இந்த மாதிரி சாறு வகைகளும் கிடைக்கும். அதை விட குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த ஆடாதோட மணப்பாகு. இது எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பாக குடிப்பாங்க, நல்லாவும் இருக்கும், நல்ல ஒரு ரிலீஃபும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதே மாதிரியே ஆடாதுடை துளசி இது ரெண்டும் சேர்ந்த தேன் சிரப் ஒன்று, இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. இது மாதிரியும் நீங்கள் வாங்கி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சளி இருமல் பிரச்சனை அப்போது ரொம்ப அவசர கால தேவைக்கு இந்த மாதிரி நீங்கள் ஈஸியான சிரப்போ இல்லை பொடியோ வாங்கி வச்சு இன்ஷா அல்லாஹ் யூஸ் பண்ணிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட, இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், ஹெர்பல் கேர் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.